ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சிக்கன் பிரியாணி பண்ண போகிறேன் நான். ஸோ சிக்கன் பிரியாணிக்கு என்னென்ன பொருள் தேவையான பொருள் என்னென்ன அப்படிங்கிறது உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு சிக்கன் வந்து 1/2 kg எடுத்துருக்கேன். 1/2 kg நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 1/2 kg ரைஸ் வந்துட்டு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடியே நான் நல்லா சோக் பண்ணி ஊற வச்சுருக்கேன் நான். ஓகேவா? அப்புறம் கறி லீவ்ஸ், சும்மா 2 கறி லீவ்ஸ் வேணும். அப்புறம் 2 மீடியம் சைஸ் ஆனியன் வந்து ஸ்லைஸ்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கட்டு புதினா இருக்குல்ல, அதில் அரை கட்டு எடுத்தால் போதும். அப்புறம் வந்து சின்ன தக்காளி ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 பச்சை மிளகா, தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு. ஓகே. அப்புறம் இது வந்து ஒரு 4 லவங்கம் எடுத்துக்கோங்க. 3 பிரியாணி இலை எடுத்திருக்கேன் நான். அப்புறம் வந்து 2 சும்மா சின்ன பட்டை, 2 பட்டை, ஒரு 3 ஏலக்காய். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடரும், 1 டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர், 1 டீஸ்பூன் மஞ்சள் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பிரியாணி மசாலா 1 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். 1/3 இந்த கப்பில் வந்துட்டு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணி வந்து இன்றைக்கி நான் வந்து குக்கரில் தான் பண்ண போகிறேன். 5 லிட்டர் குக்கர் எடுத்திருக்கேன். அதனால் 1/2 kgங்கிறதுனால நமக்கு வந்து 5 லிட்டரு குக்கர் வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேவா? ஆயில் வந்து 1/4 கப் இருக்குது பார்த்தீங்களா? 1/4 கப் ஆயில் வந்து ஊற்றிருக்கேன் நான். ஓகேவா? இந்த மெஷர்மெண்ட் கப் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. பிகினர்ஸ்க்கு வந்து இந்த கப்பெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் குக்கிங்க்கு. ஓகேவா? அதே 1/4 கப் இருக்குது பார்த்தீங்களா? அதில் வந்து நான் வந்து 1/2 கப்பு மட்டும் நெய் வந்து ஊற்றிருக்கேன். ஓகேவா? இதெல்லாம் உருகினதுக்கப்புறம் லவங்காய், பட்டை, ஏலக்காய், பிரியாணி இலை அதெல்லாம் போட்டுடலாம். பிரியாணி இலை வந்து எனக்கு ரொம்ப சின்ன சைஸாக இருக்கிறதுனால நான் 3 எடுத்திருக்கேன் நான். உங்களுக்கு நல்ல பெரிய சைஸாக இருந்துச்சு அப்படின்னா 2 பிரியாணி இலை மட்டும் போதும். இது நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் வந்து போட்டுடலாம். ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். ஓகேவா? பிரியாணியை பொறுத்த வரைக்கும் ஆனியன் வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளோ நல்லா ஃப்ரை கோல்டன் ப்ரௌன் கலரில் ஃப்ரை ஆகுதோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஓகேவா? நான் எப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் தெரியுதா? ஆனியன் இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம நல்ல ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த டைமில் ஆட் பண்ணிக்கலாம். சரியா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடை ஸ்மெல் அது போனதுக்கப்புறம் நம்ம தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. ஓகேவா? தக்காளியை ஆட் பண்ணி கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மசிய விடுங்க. ஓகேவா? தக்காளி வெங்காயம் இருக்கிறதே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா மசியணும், பேஸ்ட் மாதிரி ஆகணும். பாருங்க, தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகிடுச்சு. தக்காளி இருக்கிற இடமே தெரியல, நல்லா ஸ்மாஷ் ஆகிடுச்சு. இது நல்லா ஸ்மாஷ் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல புதினா, அந்த புதினாவையும் இதில் வந்து ஆட் பண்ணிடணும். புதினாவையும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு கிளறிட்டு அப்புறம் தயிர் ஆட் பண்ணிடலாம். தயிரை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க. நான் வந்து தயிர் வந்து புளிப்பு இல்லை எனக்கு, தக்காளியும் வந்துட்டு லைட் புளிப்பு தான். நீங்கள் வந்து அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரியா? ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா புளிப்பாக இருக்க தக்காளியை கம்மியாக சேர்த்துக்கோங்க. தயிர் கொஞ்சம் புளிப்பு கம்மி தான் அப்படின்னா தக்காளி தயிர் யூஸ்வலாக சேர்க்குற மாதிரி சேர்த்துக்கோங்க. அதெல்லாம் வந்து சின்ன சின்ன டிப்ஸ், அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பிரியாணி வந்துட்டு செம டேஸ்ட்டாக வரும். ஓகேவா? இது நல்லா கிளறினதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க தனியாத்தூள், சில்லி பவுடர், மஞ்சத்தூள் அது எல்லாத்தையும் இதில் வந்து கொட்டிடுறேன் நான். ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்து நல்லா கிளறி நல்லா அந்த மசாலா வந்து நல்லா பிரியணும். நல்லா மசாலா பிரிஞ்சு ஒரு கொதி மாதிரி வரும். அந்த டைமில் நம்ம வந்து சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? நல்லா கிளறி விட்டு லாஸ்ட்டாக வந்து பச்சை மிளகா போட்டுருங்க. பச்சை மிளகாயை ஃபஸ்ட்டே போடக்கூடாது அப்படின்னா நம்ம ஆல்ரெடி வந்து பிரியாணிக்கு வந்துட்டு மசாலா பவுடர் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப காரமாக ஆயிரும். பச்சை மிளகாலாம் வெடித்து ரொம்ப காரமாக ஆயிரும். அதனால் அந்த ஃப்ளேவர் இருக்கணும், லைட் அந்த பச்சை மிளகா ஃப்ளேவரும் அந்த காரம் லைட்டு காரமும் வந்தால் போதும். ஸோ லாஸ்ட்டாக 2 பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். இன்னொன்று, பிரியாணி மசாலாக்கு நீங்கள் பிரியாணிக்கு பண்ணும்போது காஷ்மீரி சில்லி பவுடர் தான் போடணும். அப்போ தான் அந்த கலர் கொடுக்கும், அதிலே காரம் இருக்கும், நமக்கு மைல்டு காரம் இருக்கும். அப்போ தான் சூப்பராக இருக்கும் பிரியாணி பார்க்குறதுக்கு. ஓகேவா? தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரியணும். இந்த டைமில் நம்ம சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம்.
சிக்கனை நல்லா பரட்டி விட்டாச்சு. இப்போ நம்ம 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா, பிரியாணி மசாலா எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணி கிளறி இந்த சிக்கனில் வந்து தண்ணி விடணும், வேகணும். அது வரை வந்து நம்ம வந்து மூடி போட்டு வேக விடலாம். ஓகேவா? ரொம்பலாம் வேண்டாம். ஓகே, ஒரு 3 மினிட்ஸ் இருந்தால் போதும். பிரியாணி மசாலா ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிளறி விட்டுருங்க. கிளறிட்டு அந்த சிக்கன் நல்லா வேகணும். இந்த மசாலாவில் வெந்து கொஞ்சம் தண்ணி விடணும். சிக்கன் அந்த தண்ணி விடும் பார்த்தீங்களா, வெந்து அந்த தண்ணி விடணும். விட்டதுக்கப்புறம் நம்ம தண்ணியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? 3 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். 1/2 kg ரைஸ் அப்படிங்கும்போது இந்த கப்புக்கு வந்து எனக்கு வந்து 4 கப் இருக்குது. நான் வந்து பாஸ்மதி ரைஸ், இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸில் வந்து மீடியம் கிரைன் எடுத்திருக்கேன். ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா 1.25 கப்பு, 1 கப் ரைஸுக்கு 1.25 கப்பு வாட்ரு வந்து நான் ஊற்றிருக்கேன். இது லாங் கிரைன் இருந்துச்சுன்னா 1.5 வந்து எடுங்க. சரி, அப்போ கரெக்டாக இருக்கும். தண்ணி அளந்து ஊற்றிட்டேன். தண்ணி கொதிக்கணும் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து குக்கரில் தான் வந்து மூடி போட்டு தான் நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். ஸோ நம்ம தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் அரிசியை வந்து இதில் கொட்டிடலாம். அரிசியை நான் போட்டுட்டேன். அரிசி போட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை நான் எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை இதில் அப்படியே போட்டுட்டு 1/4 கப் நெய்யில் வந்து பாதி நெய் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பிரியாணி பண்ணும்போதே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். பேலன்ஸ் வந்து பாதி கப் நெய் வந்து அந்த பாதி கப் நெய் எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து இந்த டைமில் ஒரு 1/4 மட்டும் ஆட் பண்ணிவிட்டு பிரியாணி இறக்குற டைமை ஒரு இறக்கி வைப்போம் பார்த்தீங்களா, அந்த டைமில் ஒரு 1/4 கப் ஆட் பண்ணணும். சரியா? வீடியோஸ் எல்லாமே வந்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஸ்கிப் பண்ணி பார்க்காம ஃபுல் வீடியோஸும் பாருங்கள். அப்போ தான் உடல சின்ன சின்ன டிப்ஸ் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கரெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக வரும். ஓகேவா? கறி லீவ்ஸும் ஒரு 1/4 கப் நெய்யும் வந்துட்டு ஆட் பண்ணிட்டேன். இந்த டைமில் உப்பு வந்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குதுன்னு எல்லாம் செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் போதும். ஓகேவா? ஒரு விசில் வந்ததும் இறக்கிடலாம். ஓகே, அதே மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயும் வைக்க வேண்டாம், ஹை ஃப்ளேம்லேயும் வைக்க வேண்டாம். மீடியமுக்கும் ஹைக்கும் சென்டரில் கொஞ்சம் ஹையாக இருக்கிற மாதிரி இருக்கணும், அதே சமயத்தில் மீடியம் இருக்கிற மாதிரி இருக்கணும். ஓகேவா? அந்த மாதிரி ஸ்டவ் வந்துட்டு நீங்கள் தீ வைங்க. சரியா? அப்போ தான் வந்து நம்ம குழையாமல் சூப்பராக வரும் பிரியாணி. அரிசி போட்டதுக்கப்புறம் ரொம்ப போட்டு கிளறினீங்க அப்படின்னா ஆல்ரெடி அரிசி நம்ம ஊற வச்சுருக்கிறதுனால உடஞ்சிரும். ஓகேவா? ரொம்ப உடஞ்சி ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் அரிசி போட்டதுக்கப்புறம் ரொம்ப கிளறக்கூடாது. நம்ம சால்ட்டு போட்டதுக்கப்புறம் நல்லா இங்கே பாருங்கள், இந்த ஓரம் இருக்குல்ல, இந்த ஓரத்துலேருந்து லைட்டாக இப்படி எடுத்து பொறுமையாக எடுத்து இப்படி திருப்பி விடணும். ஓகேவா? இந்த மாதிரி தான் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு 2 வாட்டி இப்படி போட்டு எடுத்து விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்ட்டு அப்படியே இந்த எண்ணெய் மிதக்கும் பார்த்தீங்களா, அப்படியே எடுத்து டேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்படி டேஸ்ட் பண்ணிங்கன்னா உப்பு தெரியாது. லைட்டாக இப்படி ஷேக் பண்ணிவிட்டு இதில் வரும் பார்த்தீங்களா, இந்த வாட்டர் எடுத்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி டேஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகே, எனக்கு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் குக்கரை மூடி போட்டுடலாம். ஒரு விசில் வந்த உடனே ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரியா? இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க நம்ம பிரியாணி. நல்லா அழகாக உதிரியாக ரெடி ஆகிடுச்சு. இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து இங்கே பாருங்கள், நல்லா உதிரியாக ரெடி ஆகிடுச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம வேறு ஹாட் பாக்ஸில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சரியா? இங்கே பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே வந்து நம்ம 1/4 கப் கீ இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இதுக்கு மேலே வந்து நம்ம ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கூட ரைத்தா வச்சு நம்ம நல்லா சர்வ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாம்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகேவா? பாய்.